சட்டப்பேரவை வளாக நுழைவு வாயிலில் திடீரென அலறிய ஃபயர் அலாரத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள சட்டப்பேரவை நுழைவாயில் அருகே தீயணைப்புத்துறை பொருத்தியுள்ள ஃபயர் அலாரம் பேனல் முன்னெச்சரிக்கை அலாரம் திடீரென ஒலித்ததால் சட்டப்பேரவையில் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து உடனடியாக பணியிருந்த காவல்துறையினர் மேற்கொண்ட சோதனையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஒலித்ததாக கூறி அலாரத்தை ஆஃப் செய்தனர். சட்டப்பேரவை வளாக நுழைவு வாயிலில் திடீரென அலறிய ஃபயர் அலாரத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள சட்டப்பேரவை நுழைவாயில் அருகே தீயணைப்புத்துறை பொருத்தியுள்ள ஃபயர் அலாரம் பேனல் முன்னெச்சரிக்கை அலாரம் திடீரென ஒலித்ததால் சட்டப்பேரவையில் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து உடனடியாக பணியிருந்த காவல்துறையினர் மேற்கொண்ட சோதனையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஒலித்ததாக கூறி அலாரத்தை ஆஃப் செய்தனர்.